Mug-up is injurious to your life. மனப்பாடம் செய்வது உங்கள் வாழ்க்கைக்கு தீங்கு விளைவிக்கும். Understanding will help your life. புரிந்து கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கு உதவும். Hello students, I am Dr. Damim Ansari. இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹார்ட் சவுண்ட்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ். ஹார்ட் சவுண்ட்ஸு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ். ஃபஸ்ட் ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட், தேர்ட் ஹார்ட் சவுண்ட், ஃபோர்த்து ஹார்ட் சவுண்ட்ஸ். டோட்டலாக நம்ம ஹார்ட்டில் 4 சவுண்ட்ஸ் இருக்கும். அந்த 4 ஹார்ட் சவுண்ட்ஸையும் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ட்ரிப்பிள் அண்டு குவாட்ரிப்பிள் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்ப்போம். அதில் பார்த்திங்கன்னா ட்ரிப்பிள் ஹார்ட் சவுண்ட்ஸ் ஆர் கேலப் ரிதம்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் டாபிக் பார்த்திங்கன்னா குவாட்ரிப்பிள் ஹார்ட் சவுண்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெத்தட்ஸ் ஆஃப் ஸ்டடி ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸு. ஹார்ட் சவுண்ட்ஸை எப்படி நம்ம ஸ்டடி பண்ணுறங்கிற மெத்தடு பார்ப்போம். பை ஸ்டெத்தோஸ்கோப், பை மைக்ரோஃபோன், பை போனோகார்டியோகிராம். ஃபஸ்ட்டு நம்ம இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸு பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் ஹார்ட் டியூரிங் ஈச் கார்டியாக் சைக்கிள். கார்டியாக் சைக்கிளில் நடக்கிற மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னால தான் நம்ம ஹார்ட்டில் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த சவுண்டு எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் சேம்பர்ஸில் பிளட்டு ஃப்ளோ வகையில் ப்ரொடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்ட்ராக்ஷன் ஆஃப் கார்டியாக் மசில்ஸ். கார்டியாக் மசில்ஸ் கண்ட்ராக்ஷன் ஆகையில் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் உள்ள வேல்வ்ஸ் க்ளோஸ் ஆகையில் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டை பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப் ஆர் மைக்ரோஃபோனை வச்சு நம்ம காதால் இந்த ப்ரொடியூஸ் ஆகிற சவுண்டை கேட்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம டிஃப்ரெண்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம ஹார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஈச் கார்டியாக் சைக்கிளில் 4 சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட், தேர்ட் ஹார்ட் சவுண்ட் அண்டு ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு. ஃபஸ்ட்டு அண்டு செகண்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் ஹார்ட் சவுண்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஃபஸ்ட்டு 2 சவுண்ட்ஸை நம்ம ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி கேட்க முடியும். இந்த ஃபஸ்ட்டு 2 சவுண்ட்ஸு பார்த்திங்கன்னா மோர் ப்ராமினண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சவுண்டு வேர்ட்ஸு பார்த்திங்கன்னா லப் அண்டு டப்பு. ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு லப்புன்னு கேட்கும். செகண்ட் ஹார்ட் சவுண்டு டப்புன்னு கேட்கும். தேர்டு ஹார்ட் சவுண்டு பார்த்திங்கன்னா மைல்டு சவுண்டாக இருக்கும். இதை நார்மல் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி இந்த சவுண்டை கேட்க முடியாது. பட் இந்த சவுண்டை மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணி இந்த சவுண்டை கேட்கலாம். ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு பார்த்திங்கன்னா இன்ஆடியபிள் சவுண்டாக இருக்கும். அதாவது அந்த சவுண்டை நம்மளால் கேட்க முடியாது. பட் இந்த ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு நம்மளால் கேட்க முடிஞ்சால் அது பார்த்திங்கன்னா பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸில் மட்டும்தான் நம்மளால் கேட்க முடியும். பேத்தாலஜிக்கல் மீன்ஸ் அப்நார்மல் கண்டிஷன்ஸு தான் பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இந்த ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு பார்த்திங்கன்னா இதை போனோகார்டியோகிராமில் மட்டும்தான் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்ப்போம். ஹார்ட் சவுண்ட்ஸ் எதுக்கு இம்பார்ட்டன்ஸ்னு பார்க்கலாம். நம்ம ஹார்ட்டில் வேல்வ்ஸ் இருக்கும்ல, அந்த வேல்வ்ஸ்லேருந்து தான் ஹார்ட் சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த வேல்வ்ஸில் எதுவும் டிசீஸ் இருக்கா, கார்டியாக் டிசீஸ் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஹார்ட் சவுண்ட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட், தேர்ட் ஹார்ட் சவுண்ட், ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட்ஸ். டோட்டலாக 4 ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்குல்ல. ஃபஸ்ட்டு நம்ம இந்த 4ல் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன் பீரியடில் தான் ப்ரொடியூஸ் ஆகுது. ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன் பீரியட்னா கார்டியாக் சைக்கிளில் வரும். நீங்கள் கார்டியாக் சைக்கிள் வீடியோ இன்னும் பார்க்காட்டி டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அப்போ தான் இந்த ஹார்ட் சவுண்ட்ஸ் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷன் பீரியடில் தான் வருது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா எஜாக்ஷன் பீரியடுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகுது. ஐசோமெட்ரிக் கண்ட்ராக்ஷனில் எஜாக்ஷன் பீரியடுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகுது. தென் இந்த ஹார்ட் சவுண்டு எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ் இருக்குல்ல. ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ்னால் ஆட்ரியத்துக்கும் வென்ட்ரிகுலுக்குமே கனெக்ட் ஆகிற வேல்வ்ஸ் தான். டோட்டலாக 2 ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா ட்ரைகஸ்பீட் வேல்வு, அனதர் ஒன்று பார்த்திங்கன்னா பைகஸ்பீட் வேல்வு. இந்த 2 வேல்வுமே சின்க்ரோனஸ் க்ளோசர் ஆஃப், அதாவது சின்க்ரோனஸ்னால் சேம் டயத்தில் க்ளோஸ் ஆகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4 ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதுவும் இருக்கிறனால தான் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த 4 ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேல்வுலார் ஃபேக்டர் பார்க்கலாம். வேல்வுலார் ஃபேக்டரில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ் வந்து சேம் டயத்தில் வந்து க்ளோஸ் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேல்வுலார் லீஃப்லெட்ஸ்னால் வேல்வ்ஸில் இருக்கும்ல அந்த லீஃப்லெட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோடே டெண்டினேனா இது வந்து ஒரு ஃபைபரஸ் டிஷ்யூ, குரூப் ஆஃப் ஃபைபரஸ் டிஷ்யூ. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு வந்து மைட்ரல் மற்றும் ட்ரைகஸ்பிட் வேலில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அனதர் என்று பார்த்தீங்கன்னா பேப்பிலரி மசிலில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இந்த வேல்வுலார் லீஃப்லெட்ஸும் இந்த சோடே டெண்டினையும் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆகும். அந்த ரெண்டு வேல்வுமே சேம் டயத்தில் க்ளோஸ் ஆகையில் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் ஆகும். இந்த வைப்ரேஷனும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வஸ்குலார் ஃபேக்டர்னால் வென்ட்ரிக்கிள்ஸ்லேருந்து நிறையா பிளட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீடாக வந்து அயோட்டாக்கும் பல்மனரி ஆர்டரிக்கும் போகும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா எஜாக்சன் பீரியடு படிச்சிருப்போம்ல கார்டியாக் சைக்கிளில். அந்த எஜாக்சன் பீரியட் அப்போது வென்ட்ரிக்கிள்ஸ்லேருந்து உள்ள பிளட்டு பார்த்தீங்கன்னா அயோட்டாக்கும் பல்மனரிக்கும் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக போகும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்குது. தென் தேர்டு பார்த்தீங்கன்னா மஸ்குலார் ஃபேக்டர் பார்க்கலாம். மஸ்குலார் ஃபேக்டர்னால் ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் அப்போது வென்ட்ரிகுலர் மசில் வந்து கான்ட்ராக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மயோகார்டியல் டென்ஷன்னா ஹார்ட் வாலில் ஏற்படுற ப்ரெஷரு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ண உதவியாக இருக்குது. தென் நம்ம ஃபோர்த்து ஃபேக்டர் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆட்ரியல் ஃபேக்டர். சிஸ்டோல் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். சிஸ்டோல்னா கான்ட்ராக்ஷன். அந்த வைப்ரேஷனும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு உதவியாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா லாங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சாஃப்டாக இருக்கும். அண்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பிச்சுடு சவுண்டாக இருக்கும். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு எப்படி நமக்கு விளங்கும்னு பார்த்தீங்கன்னா லப்னு விளங்கும். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 0.10 to 0.17 செகண்ட். அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட ஃப்ரீக்குவன்சி பார்த்தீங்கன்னா 25 to 45 1 cycles per second. தென் அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட அப்ளைடு பிசியாலஜி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வந்து ரீடூப்ளிகேஷன் ஆஃப் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு. ரீடூப்ளிகேஷன்னா ஸ்ப்ளிட்டிங்னு அர்த்தம். ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ் இருக்குல்ல அது பார்த்தீங்கன்னா சேமாக வந்து க்ளோஸ் ஆகாட்டி வந்து இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா நார்மல் கண்டிஷனில் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறது வந்து ரொம்பவே ரேரு. இதே பேத்தாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங் பார்த்தீங்கன்னா பேத்தாலஜிக்கல்னால் நார்மல் இல்லாமல் அப்நார்மல் அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஆகும். அது எதனால் ஸ்ப்ளிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீனோசிஸ் ஆஃப் ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வு. ஸ்டீனோசிஸ்னால் ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸில் வந்து ஒரு நேரோ இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்னா பிளட் பாசஸ் ஃப்ரம் லெஃப்ட் டு ரைட் ஆட்ரியம். பிளட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆட்ரியத்துலேருந்து ரைட் ஆட்ரியத்துக்கு வந்து பாஸ் ஆகும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ரியல் செப்டல் டிஃபெக்ட். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். அதுதான் வந்து ஆட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்னு சொல்லுவோம். பிளட்டு வந்து ரெண்டு ஆட்ரியத்துக்குமே வந்து பாஸ் ஆகிரும். லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வந்து பாஸ் ஆகிரும். தென் நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட்னா ஹார்ட் சவுண்டோட இன்டென்சிட்டி வந்து டிக்ரீஸ் ஆகிரும். ஸோ இந்த சவுண்டு வந்து சாஃப்டாக இருக்கும். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா லோ பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவியர் ஹார்ட் ஃபெயிலியர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ஸிடிமானா சிவியர் ஹைப்போதைராய்டிசமை தான் மைக்ஸிடிமான்னு சொல்லுவோம். ஹைப்போதைராய்டிசம்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். இசிஜி வீடியோவில் வந்து ஹைப்போதைராய்டிசம்னா என்னன்னு சொல்லியிருப்பேன். தைராய்டு கிளாண்டு வந்து கம்மியாக தைராய்டு ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணால் அதை வந்து ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா சிவியர் ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக வந்து தைராய்டு கிளாண்டு வந்து ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணால் அதை வந்து நம்ம சிவியர் ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்கையில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் சவுண்டு வந்து சாஃப்டாக வந்து விளங்கும். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து சாஃப்டாக விளங்கும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவுட் ஆர் அசன்டியூட்டட் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு. இது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து லவுடராக இருக்கும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து
மிட்ரல் ஸ்டீனோசிஸ். மிட்ரல் ஸ்டீனோசிஸ்னா அப்நார்மல் நேரோவை தான் ஸ்டீனோசிஸ்ன்னு சொல்லுவோம். மிட்ரல் ஸ்டீனோசிஸ்னா மிட்ரல் வேல்வில் வந்து ஒரு அப்நார்மல் நேரோ இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ரொம்ப லவுடாக இருக்கும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உல்ஃப் பர்கின்சன் ஒயிட் சிண்ட்ரம். இந்த உல்ஃப் பர்கின்சன் ஒயிட் சிண்ட்ரம் அப்பையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ரொம்ப லவுடாக இருக்கும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்யூட் ரியூமேட்டிக் ஃபீவர். இந்த ரியூமேட்டிக் ஃபீவர் வந்துச்சுனாலும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் சவுண்டு வந்து நல்லா லோடாக இருக்கும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு வந்து செஸ்ட்டு வால் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா தின்னாக இருந்தாலும் சவுண்டு வந்து நல்லா லோடாக இருக்கும். தென் நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கெனான் சவுண்ட். இந்த கெனான் சவுண்டும் பார்த்திங்கன்னா வந்து லோட் சவுண்டு தான். இந்த கெனான் சவுண்டு பார்த்திங்கன்னா இடைவிடாமல் கேட்டுக்கிட்டு இருக்கும். இந்த கெனான் சவுண்டை நம்ம எப்போ வந்து கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டி அப்பையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலார் பிளாக்கு. ஆண்ட்ரியோ வென்ட்ரிகுலார் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிலையும் வந்து இந்த கெனான் சவுண்டை வந்து கேட்கலாம். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டை நம்ம இசிஜியில் வந்து எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஏர்வேவ், பீக் ஆஃப் ஏர்வேவோட அந்த பீக் தான் வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு. ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டுனா என்னன்னு பார்த்தோம். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு எப்படி ப்ரொடியூஸ் ஆகுன்னு பார்த்தோம். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தோம். தென் அப்ளைடு பிசியாலஜி பார்த்தோம். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டை வந்து இசிஜியில் எங்கே பார்க்கலான்னு பார்த்தோம். இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டில் வந்து பார்த்தாச்சு கம்ப்ளீட்டாக. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து பார்ப்போம். இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டோ டயாஸ்டல் பீரியட் வந்து இண்டாகையில் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். எதனால் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செமி லூனார் வேல்வ்ஸ் வந்து சேம் டயத்தில் வந்து க்ளோஸ் ஆகும். செமி லூனார் வேல்வ்ஸ்னால் என்ன? பல்மனரி வேல்வ்ஸையும் அயோட்டிக் வேல்வ்ஸையும் தான் வந்து நம்ம செமி லூனார் வேல்வ்ஸ்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வேல்வ்ஸ்லேயும் வந்து சேம் டயத்தில் க்ளோஸ் ஆகையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. தென் இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட்டாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹை பிச்சுடு சவுண்டு. இதில் பிச்சு பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். தென் அதுக்கப்புறம் இதில் வேர்டு இந்த செகண்ட் சவுண்டு வந்து எப்படி விளங்கும்னு பார்த்தீங்கன்னா டப்புன்னு விளங்கும். தென் இந்த செகண்ட் சவுண்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 0.10 to 0.14 செகண்ட். அதுக்கப்புறம் இந்த செகண்ட் சவுண்டோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 15 சைக்கிள்ஸ் பர் செகண்ட். தென் இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டோட அப்ளைடு பிசியாலஜி பார்க்கலாம். ரீடூப்ளிகேஷன் ஆஃப் செகண்ட் ஹார்ட் சவுண்டு. ரீடூப்ளிகேஷன்னா ஸ்ப்ளிட்டிங்னு சொன்னோம். செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டிங் ஆகும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சின்க்ரோனஸ் க்ளோசர் ஆஃப் செமிலூனார் வேல்வ்ஸு. சின்க்ரோனஸ்னால் சேம் டயத்தில் நடக்காதது தான் சின்க்ரோனஸ்னு சொல்லுவோம். அந்த செமிலூனார் வேல்வ்ஸ் பார்த்திங்கன்னா சேம் டயத்தில் க்ளோஸ் ஆகாமல் இருக்கையில் பார்த்திங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். இது எப்படி ஆகும்னு பார்த்திங்கன்னா வந்து ஃபிசியாலஜிக்கல் கண்டிஷன்லேயும் ஆகும், பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸ்லேயும் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபிசியாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங் பார்ப்போம். தென் நெக்ஸ்ட்டு பேத்தாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங் பார்ப்போம். ஃபிசியாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங் பார்த்திங்கன்னா டீப் இன்ஸ்பிரேஷன் அப்போ நடக்கும். டீப் இன்ஸ்பிரேஷனாக நம்ம ஏரை வந்து இன்டேக் பண்ணுவோம்ல, சுவாசிப்போம்ல, அப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபிசியாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங் வந்து நடக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அயோட்டிக் வேல்வ் வந்து பல்மோனரி வேல்வுக்கு முன்னாடியே வந்து க்ளோஸ் ஆகிரும். தென் இந்த டீப் இன்ஸ்பிரேஷன் அப்போ வந்து இன்ட்ராதொராசிக்கில் நெகட்டிவ் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்ட்ராதொராசிக்னால் இன்ட்ரா ப்ளூரல்னு சொல்லுவோம். அதாவது லங்ஸ் இருக்குல்ல, லங்ஸில் வந்து லேயர்ஸ் இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து விசிரல் ப்ளூரா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தொராசிக் ப்ளூரா. இந்த ரெண்டுக்குமே இடையில் வந்து ப்ளூரா கேவிட்டின்னு இருக்கும். அதை தான் வந்து நம்ம இன்ட்ரா தொராசிக்னு சொல்லுவோம். அதில் பார்த்திங்கன்னா வந்து ப்ரெஷர் இருக்கும், பாசிட்டிவ் ப்ரெஷர், நெகட்டிவ் ப்ரெஷர்னு. அதில் நெகட்டிவ் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகும். தென் அப்போது பார்த்திங்கன்னா வந்து லங்ஸ் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வீனஸ் வந்து ரைட் ஆர்ட்ரியத்துக்கு வந்து ரிட்டர்ன் ஆகும். தென் வீனஸ் பார்த்திங்கன்னா லங்ஸ்லேருந்து லெஃப்ட் ஆர்ட்ரியத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறது பார்த்திங்கன்னா ரெடியூஸ் ஆயிரும் இந்த கண்டிஷனில். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வீனஸ் வந்து ரைட் ஆர்ட்ரியத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பிளட் வேல்யூமின் ரைட் வென்ட்ரிக்கலில் உள்ள பிளட் வேல்யூமும் பார்த்திங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ பல்மனரி வேல்வ் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆக அயோட்டிக் வேல்வை விட கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா வந்து செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட்டிங் ஆகுது. தென் நெக்ஸ்ட் வந்து நம்ம பேத்தாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங்னு பார்ப்போம். பேத்தாலஜிக்கல்னால் அப் நார்மலாக தான் வந்து நம்ம பேத்தாலஜிக்கல்னு சொல்லுவோம்.
பேத்தாலஜிக்கல் ஸ்ப்ளிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா பல்மோனரி ஸ்டீனோசிஸ். ஸ்டீனோசிஸ்னால் ஒரு நேரோ வேல்வ் ஓப்பனிங்கை தான் வந்து நம்ம ஸ்டீனோசிஸ்ன்னு சொல்லுவோம். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்மோனரி ஸ்டீனோசிஸ். அப்படின்னா பல்மோனரி வேல்வில் வந்து ஒரு நேரோ ஓப்பனிங் இருக்குது. அதுதான் வந்து நம்ம பல்மோனரி ஸ்டீனோசிஸ்ன்னு சொல்லுவோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் பண்டில் பிரான்ச் பிளாக்கு. ரைட் பண்டில் பிரான்ச் இருக்குல்ல, அது வந்து பிளாக் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி. ரைட் வென்ட்ரிகுலர் வந்து ஹைப்பர்ட்ரோபி ஆகையிலாம் வந்து பேத்தாலஜிக்கலாக செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். தென் அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் ஸ்ப்ளிட்டிங் பார்ப்போம். இந்த ரிவர்ஸ் ஸ்ப்ளிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்ப்ளிட் ஆகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அயோட்டிக் வேல்வ் வந்து பல்மனரி வேல்வுக்கு முன்னாடியே வந்து க்ளோஸ் ஆகிரும். அயோட்டிக் வேல்வ் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து பல்மனரி வந்து க்ளோஸ் ஆகும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து எம்டி வென்ட்ரிக்கிள் வந்து டிலே ஆகும். ஓகேங்களா, அந்த எம்டி வென்ட்ரிக்கிள் வந்து டிலே ஆகிறனால அயோட்டிக் வேல்வ் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பல்மனரி வேல்வ் வந்து க்ளோஸ் ஆகும். இந்த ரிவர்ஸ் ஸ்ப்ளிட்டிங்க்கு வந்து அனதர் நேம் வந்து இருக்குது. அந்த நேம் பார்த்தீங்கன்னா வந்து பேராடாக்சிக்கல் ஸ்ப்ளிட்டிங். பேராடாக்சிக்கல்னால் ஆப்போசிட்னு அர்த்தம். இந்த ரிவர்ஸ் ஸ்ப்ளிட்டிங் எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பண்டில் பிரான்ச் வந்து பிளாக் ஆயிரும். அதனால் வந்து நடக்கும். தென் அயோட்டிக் ஸ்டீனோசிஸ். ஸ்டீனோசிஸ்னால் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், வேல்வ்ஸில் வந்து ஒரு நேரம் ஓப்பனிங் இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஸ்டீனோசிஸ்ன்னு சொல்லுவோம். இது எதில் அயோட்டிக் ஸ்டீனோசிஸ். அப்போ வந்து அயோட்டிக் வேல்வில் வந்து ஒரு நேரம் ஓப்பனிங் இருக்குது. அதுதான் வந்து நம்ம அயோட்டிக் ஸ்டீனோசிஸ்ன்னு சொல்லுவோம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்போட்ரோபி. லெஃப்ட் வென்ட்ரிகுலர் வந்து ஹைப்போட்ரோபி ஆகையிலே வந்து இந்த ரிவர்ஸ் ஸ்ப்ளிட்டிங் வந்து நடக்கும். நெக்ஸ்ட் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லவுட் ஆர் அசென்டியூட்டடு செகண்ட் ஹார்ட் சவுண்டு. செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து லவுடாக இருக்கும். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அயோட்டிக் வேல்வ் அல்லது பல்மனரி வேல்வ், இந்த ரெண்டு வேல்வில் ஏதாச்சும் ஒரு வேல்வ் க்ளோஸ் ஆகையில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து லவுடாக இருக்கும். தென் அயோட்டிக் வேல்வ் பார்த்தீங்கன்னா லவுட் சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா டியூரிங் சிஸ்டமேட்டிக் ஹைப்பர் டென்ஷன். சிஸ்டமேட்டிக் ஹைப்பர் டென்ஷன்னா ஃபஸ்ட்டு சிஸ்டமேட்டிக்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிறேங்க. லெஃப்ட் ஹார்ட்லேருந்து பிளட்டை வந்து பாடி டிஷ்யூஸுக்கு அதர் ஆர்கான்ஸுக்கெலாம் சப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக்னு சொல்லுவோம். தென் ஹைப்பர் டென்ஷன் மீன்ஸ் ஹை பிளட் ப்ரெஷர். ஹை பிளட் ப்ரெஷரை தான் வந்து ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம். இந்த சிஸ்டமேட்டிக் ஹைப்பர் டென்ஷன் அப்போ பார்த்திங்கன்னா வந்து அயோட்டிக் வேல்வ் வந்து லவுடான சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். சிஸ்டமேட்டிக்னால் லெஃப்ட் ஹார்ட்லேருந்து பிளட்டை வந்து பாடி டிஷ்யூஸுக்கு கேரி பண்ணிக்கிட்டு போகுதில்ல, அப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹை பிளட் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம சிஸ்டமேட்டிக் ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம். தென் அதுக்கப்புறம் pulmonary valve produces loud sound during pulmonary hypertension. பல்மனரி வேல்வும் பார்த்திங்கன்னா வந்து லவுடான சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பல்மனரி ஹைப்பர் டென்ஷன். பல்மனரி ஹைப்பர் டென்ஷன்னா ரைட் ஹார்ட்லேருந்து பிளட்டு இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா லங்ஸுக்கு போகும். அதுதான் வந்து நம்ம பல்மனரி சர்க்குலேஷனை ஆல்ரெடி படிச்சிருப்போம். இந்த ரைட் ஹார்ட்லேருந்து லங்ஸுக்கு பிளட்டு போகையில் பார்த்திங்கன்னா ஹைப்பர் டென்ஷன், ஹை பிளட் ப்ரெஷராக இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம பல்மனரி ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவோம். தென் அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் செகண்ட் ஹார்ட் சவுண்டு. செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து சாஃப்டாக இருக்கும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் வந்து ஃபெயிலியராக இருந்துச்சுன்னா, உங்கள் ஹார்ட் வந்து ஃபெயிலியராக இருந்துச்சுன்னா செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டை இசிஜியில் வந்து எங்கே பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா டி வேவாக தெரியும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டி வேவுக்கு முன்னாடியே இந்த செகண்ட் சவுண்டு வந்து இருக்கும், அல்லது பார்த்தீங்கன்னா பீக் ஆஃப் டி வேவுக்கு அப்புறம் இருக்கும். டி வேவ் வந்து பீக் ஆனதுக்கு அப்புறம் வந்து இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து தொடங்கும். இப்போ வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் சவுண்டுனா என்னன்னு பார்த்தாச்சு, அது எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தாச்சு, தென் அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தாச்சு, தென் அதுக்கப்புறம் அப்ளைடு பிசியாலஜி பார்த்தாச்சு, தென் செகண்ட் ஹார்ட் சவுண்டை இசிஜியில் எங்கே பார்க்கலான்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து பார்க்கலாம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பிச்சுடு சவுண்டு. இது எப்போ ப்ரொடியூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட் ஆஃப் த கார்டியாக் சைக்கிள். கார்டியாக் சைக்கிளில் வந்து ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட்னு பார்த்தோம்ல, அப்போ தான் வந்து இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட்னா ஆட்ரியத்துலேருந்து வென்ட்ரிக்கிளுக்கு வந்து பிளட்டு வந்து ரேப்பிடாக வந்து ஃபில் ஆகும். அதுதான் வந்து ரேப்பிட் ஃபில்லிங் பீரியட்னு சொல்லுவோம். தென் இதோட அனதர் நேம் பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் கேலப் ஆர் ப்ரோ டயாஸ்டோலிக் கேலப்னு சொல்லுவோம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா டயஸ்டோலுக்கு முன்னாடியே வந்து ப்ரொடியூஸ் ஆகிரும்.
தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப் யூஸ் பண்ணையில் வந்து இன்ஆடியபிளாக இருக்கும். பட் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து நம்ம ஹியர் பண்ணலாம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா யூஸிங் மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து ஹியர் பண்ணலாம். தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆட்ரியத்துலேருந்து வென்ட்ரிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா பிளட்டு வந்து ரேப்பிடாக வந்து ஃபில் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலார் வாலில் வந்து ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சோர்டே டெண்டினேலையும் வந்து வைப்ரேஷன்ஸ் ஏற்படும். இந்த 2 வைப்ரேஷனும் ஏற்படுறதுனால பார்த்தீங்கன்னா தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. தென் நெக்ஸ்ட் வந்து இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்ப்போம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பிச்சுடு சவுண்டு தான். இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 0.07 to 0.10 செகண்ட். அதுக்கப்புறம் இதோட ஃப்ரீக்குவன்சி பார்த்தீங்கன்னா 1 to 6 சைக்கிள்ஸ் பெர் செகண்ட். நெக்ஸ்ட் வந்து நம்ம தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஆடியபிளாக இருக்கும் ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி கேட்கல. அது எதனாலன்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து நம்ம மைக்ரோஃபோனால் தான் கேட்க முடியும். பட் வந்து ஸ்டெத்தோஸ்கோப்பில் வந்து நம்மளால் தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து கேட்க முடிஞ்சால் அங்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. அது என்னென்னு வாங்க பார்க்கலாம். தேர்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக சில்ட்ரன்ஸுக்கும் அத்லட்ஸுக்கும் வந்து ஸ்டெத்தோஸ்கோப்பை வச்சு ஹியர் பண்ண முடியும். பட்டு பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் வந்து லவுடாகவும் ஆடியபிளாகவும் இருக்கும் ஸ்டெத்தோஸ்கோப்பை வச்சு யூஸ் பண்ணையில். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் வந்து ஃபெயிலியர் ஆனால் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ஆடியபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்டியோ மயோபதி வித் டைலேட்டடு வென்ட்ரிக்கிள்ஸ். கார்டியோ மயோபதினா ஹார்ட் வந்து என்லார்ஜ்டு ஆகும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹார்ட் மசில் டிசீஸ். இதுதான் வந்து நம்ம கார்டியோ மயோபதின்னு சொல்லுவோம். தென் அயோட்டிக் ரிகர்கிடேஷன்னா அயோட்டிக் வேல்வில் வந்து லீக் ஆகும். பிளட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரிவர்ஸ் டைரெக்ஷனில் வந்து ஃப்ளோ ஆகும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா வந்து வென்ட்ரிக்கிள் வந்து டயாஸ்டோலில் இருக்கையில் அயோட்டிக் வேல்வில் வந்து லீக் ஆகுதுல. அப்போ பார்த்தீங்கன்னா பிளட்டு வந்து ரிவர்ஸ் டைரெக்ஷனில் வந்து ஃப்ளோ ஆகும். இதை தான் வந்து நம்ம அயோட்டிக் ரிகர்கிடேஷன்னு சொல்லுவோம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டை நம்ம ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி ஹியர் பண்ணுறோம்ல, இந்த கண்டிஷனுக்கு நேமு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டுன்னு சொல்லுவோம். தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து ஹியர் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப்போட பெல் பார்ட்டு. அந்த ஸ்டெத்தோஸ்கோப்போட பெல்லை வந்து நம்ம அப்பெக்ஸ் பீட் ஏரியானா இதுதான் அந்த பிக்சரில் காட்டியிருக்கேன்ல, இதுதான் அப்பெக்ஸ் பீட் ஏரியா. இந்த இடத்துல வந்து ஸ்டெத்தோஸ்கோப்போட பெல்லை வச்சு நம்ம ஹியர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டெத்தோஸ்கோப்போட பார்ட்ஸு பற்றி தெரிஞ்சிருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப்போட பெல் பார்ட். இதை வச்சு தான் நம்ம தேர்ட் ஹார்ட் சவுண்டை வந்து நல்லா ஹியர் பண்ண முடியும். தென் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லேட்டரல் டிக்யூபிட்டஸில் இருக்கணும். லேட்டரல் டிக்யூபிட்டஸ்னால் ஒரு பொசிஷன், அதாவது லெஃப்ட் சைடு பார்த்தாப்புல படுத்திருக்கணும். இதுதான் வந்து லெஃப்ட் லேட்டரல் டிக்யூபிட்டஸ்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து இசிஜியில் எந்த இடத்துல பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா டி வேவுக்கும் பி வேவுக்கும் இடையில் வந்து இருக்கும். தேர்ட் ஹார்ட் சவுண்ட்னா என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தோம். தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து ஸ்டெத்தோஸ்கோப்பில் வந்து கேட்டால் அதுக்கு வந்து ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குது, அது என்னென்னு பார்த்தோம். தென் இந்த தேர்ட் ஹார்ட் சவுண்டு வந்து இசிஜியில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு வந்து பார்க்கலாம். ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஆடியபிள் சவுண்டு. இது வந்து ஆடியபிளாக கேட்டுச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா பேத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸில் மட்டும்தான் இந்த ஃபோர்த் ஹார்ட் சவுண்டு வந்து ஆடியபிளாக கேட்கும். இந்த ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டை பார்த்தீங்கன்னா போனோ கார்டியோகிராஃபியில் மட்டும்தான் பார்க்க முடியும். தென் இந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா ஆட்ரியல் சிஸ்டோல் ஆகி லேட்டாக டயாஸ்டோல் ஆகிறனால இந்த சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த சவுண்டுக்கு அனதர் நேம் பார்த்தீங்கன்னா ஆட்ரியல் கேலப் ஆர் ப்ரீ சிஸ்டாலிக் கேலப். தென் இந்த சவுண்டு வந்து எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆட்ரியல் மஸ்குலேச்சர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் ஆகையில் ஆட்ரியல் மஸ்குலேச்சர், அதுக்கப்புறம் ஆட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸில் உள்ள ஃப்ளாப்ஸ்னால் இந்த இமேஜில் காட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான் ஃப்ளாப்ஸு, வேல்வில் உள்ள ஃப்ளாப்ஸ்னு சொல்லுவோம்ல. இந்த ஃப்ளாப்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து வைப்ரேஷன் ஏற்படும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டோல் அப்போ. அது மட்டும் இல்லாமல் வென்ட்ரிகுலர் மயோகார்டியத்துலேயும் வந்து வைப்ரேஷன் ஏற்படும். ஏன்னா வென்ட்ரிகுலர் பார்த்தீங்கன்னா வந்து
டிஸ்டென்ஷனாக இருக்கும். டிஸ்டென்ஷன்னா வீக்கம்னு சொல்லலாம் அல்லது என்லார்ஜுன்னு சொல்லலாம். என்லார்ஜாக இருக்கும் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ரியல் சிஸ்டோல் அப்போ வென்ட்ரிகுலர் பார்த்தீங்கன்னா என்லார்ஜாக இருக்கும். ஸோ இந்த வென்ட்ரிகுலர் மயோகார்டியத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். இந்த வைப்ரேஷன்னால தான் வந்து 4th ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. தென் இந்த 4th ஹார்ட் சவுண்டோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். இந்த 4th ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் சவுண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு லோ பிச்சுடு சவுண்டு. தென் இந்த 4th ஹார்ட் சவுண்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 0.02 to 0.04 செகண்டு. இதோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 1 to 4 cycles per second. நெக்ஸ்ட்டு இந்த 4th ஹார்ட் சவுண்டு வந்து ஆடியபிளாக கேட்டால் அதுக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். இந்த 4th ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஆடியபிளாக ஸ்டெத்தோஸ்கோப்பில் கேட்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிக்கிள்ஸ் வந்து ஸ்டிஃப் ஆயிரும். ஸ்டிஃப்னா கடினமாக. வென்ட்ரிக்கிள்ஸ் எதனால் ஸ்டிஃப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோபி, லாங் ஸ்டாண்டிங் ஹைப்பர் டென்ஷன், அதுக்கப்புறம் அயோட்டிக் ஸ்டீனோசிஸ். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து வென்ட்ரிக்கிள் வந்து ஸ்டிஃப் ஆகுது. தென் இந்த வென்ட்ரிக்கிள் ஸ்டிஃபாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ஆட்ரியா வந்து ஃபோர்ஸாக வந்து கான்ட்ராக்ட் பண்ணோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆடியபிள் 4th ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த 4th ஹார்ட் சவுண்டை வந்து நம்ம ஸ்டெத்தோஸ்கோப்பில் வந்து ஹியர் பண்ணுறோம்ல, இந்த கண்டிஷனுக்கு நேம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டுன்னு சொல்லுவோம். இந்த 4th ஹார்ட் சவுண்டை ஹியர் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப்போட பெல் பார்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம அப்பாக்ஸ் பீட் ஏரியாவில் வச்சு ஹியர் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். தென் இதை வந்து நம்ம ஹியர் பண்ணியில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட் வந்து ஒன்று சுப்பீன் பொசிஷனில் இருக்கணும். சுப்பீன்னா இந்த இமேஜில் காட்டியிருக்கேன் பாருங்கள், இதுதான் வந்து சுப்பீன் பொசிஷன். அல்லது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் செமி லேட்டரல் பொசிஷனில் வந்து பேஷண்ட் வந்து இருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் செமி லேட்டரல் பொசிஷன். தென் இந்த 4th சவுண்டு இசிஜியில் வந்து எப்படி பார்க்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த 4th ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா பி வேவுக்கும் கீ வேவுக்கும் இடையில தான் இருக்குது. அதாவது பி வேவ் வந்து முடியுதுல, அதுலேருந்து தொடங்கி கியூ வேவ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுல அது வரையும், இதுக்கு இடையில தான் வந்து 4th ஹார்ட் சவுண்டு வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ட்ரிபிள் அண்டு குவாட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டு பற்றி பார்க்கலாம். ட்ரிபிள் ஹார்ட் சவுண்ட் ஆர் கேலப் ரிதம்னு சொல்லுவோம். இந்த ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டுக்கு அனதர் நேம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ரிதம்னு சொல்லுவோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டில் வந்து ஒரு அப்நார்மல் ரிதம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ட்ரிபிள் ரிதம்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா கேரக்டரைஸ்டு பை 3 கிளியர் ஹார்ட் சவுண்ட்ஸ் டியூரிங் எப்போ ஈச் ஹார்ட் பீட். ஈச் ஹார்ட் பீட் அப்போ பார்த்தீங்கன்னா 3 கிளியர் ஹார்ட் சவுண்ட்ஸாக வந்து இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அப்நார்மல் 3rd ஆர் 4th சவுண்டு இஸ் ஹியர்டு பிசைட்ஸ் ஃபஸ்ட் அண்டு செகண்ட் சவுண்டு. ஃபஸ்ட் சவுண்டையும் செகண்ட் சவுண்டையும் தவிர இதை வந்து நம்ம கேலப் ரிதம்னு சொல்லுவோம். இந்த கேலப் ரிதம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா சீரியஸ் கார்டியோ வஸ்குலர் டிசீஸை வந்து இண்டிகேட் பண்ணுது. இந்த ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டு எப்போ ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன், அதுக்கப்புறம் சிவியர் ஹைப்பர் டென்ஷன், இது ரெண்டும் இருந்துச்சுன்னா இந்த ட்ரிபிள் ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்டு பற்றி பார்க்கலாம். இந்த குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மல் ரிதம் ஆஃப் ஹார்ட்டில் ஏற்படுற ஒரு அப்நார்மல் ரிதம் தான். இது பார்த்தீங்கன்னா கேரக்டரைஸ்டு பை 4 கிளியர் ஹார்ட் சவுண்ட்ஸு. ஓகேங்களா, ஈச் ஹார்ட் பீட்டில் பார்த்தீங்கன்னா 4 கிளியர் சவுண்ட்ஸ் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம குவாட்ரபிள் ரிதம்னு சொல்லுவோம். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 3rd அண்டு 4th சவுண்ட்ஸ் வந்து ஹியர்ட் ஆகும், 2nd அண்டு 1st சவுண்டை தவிர. இதை வந்து நம்ம குவாட்ரபிள் கேலப்னு சொல்லுவோம். இந்த குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்ட்ஸு எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா சீரியஸ் கார்டியோ வஸ்குலர் டிசீஸ். இந்த குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சீரியஸ் கார்டியோ வஸ்குலர் டிசீஸை வந்து இண்டிகேட் பண்ணுது. தென் இந்த குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்டு எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர். கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர்னால் இந்த குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர்னால் இந்த உங்களுக்கு இமேஜில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதுதான் வந்து கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர். இந்த கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோனிக் கண்டிஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து ஒழுங்காகவே பம்ப் பண்ணாது, அதோட பம்பிங் ஃபங்க்ஷன் வந்து வீக் ஆகிரும். டேக்கிகார்டியா பேஷண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்டு வந்து 3rd அண்டு 4th ஹார்ட் சவுண்டு வந்து மெர்ஜ் ஆகி சிங்கிள் சவுண்டாக வரும்.
இந்த சவுண்டை வந்து சுமேசன் கலேப்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ட்ரிபிள் அண்டு குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்ட்ஸு பற்றி பார்த்தாச்சு. தென் அது எப்படி ப்ரொடியூஸ் ஆகணும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மெத்தட்ஸ் ஆஃப் ஸ்டடி ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸு. ஹார்ட் சவுண்ட்ஸை எப்படி நம்ம கேட்குறதுன்னு பார்க்கலாம். ஹார்ட் சவுண்ட்ஸை பார்த்தீங்கன்னா 3 மெத்தட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஸ்டடி பண்ணலாம். பை யூஸிங் ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹார்ட் சவுண்டு கேட்கலாம். தென் பை யூஸிங் மைக்ரோபோனை யூஸ் பண்ணி நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை கேட்கலாம். தென் யூஸிங் போனோகார்டியோகிராமை யூஸ் பண்ணி நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை கேட்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அண்டு செகண்ட் சவுண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டெத்தோஸ்கோப்பில் வந்து கேட்கும். இதை வந்து அஸ்குலேஷன் ஏரியாஸில் வந்து வைக்கணும். அதாவது அஸ்குலேஷன் ஏரியாஸ்னால் என்னென்னா, நம்ம செஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏரியாஸ் இருக்கும். அதை தான் வந்து அஸ்குலேஷன் ஏரியாஸ்னு சொல்லுவோம். அந்த ஏரியாஸில் ஸ்டெத்தோஸ்கோப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து கேட்கலாம். அந்த 4 ஏரியாஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மைட்ரல் ஏரியா அல்லது பைக்கஸ்பீட் ஏரியான்னு சொல்லுவோம். இந்த மைட்ரல் ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு 5th இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் இருக்குது. ஓகேங்களா, மிட் கிளாவிகுலர் லைனுக்கு 10 சென்டிமீட்டர் தள்ளி வந்து லெஃப்ட்டு 5th இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் இருக்குது. நான் உங்களுக்கு இமேஜில் கொடுத்துருக்கேன், பாருங்கள் தெரியும். இந்த மைட்ரல் வேல்யூ என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைட்ரல் வேல்யூ வந்து க்ளோஸ் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். தென் இந்த மைட்ரல் ஏரியாவை நம்ம அபெக்ஸ் பீட் ஏரியான்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரைகஸ்பீட் ஏரியா. இந்த ட்ரைகஸ்பீட் ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜைபாய்டு ப்ராசஸில் இருக்குது. இந்த பிக்சரில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதுதான் ஜைபாய்டு ப்ராசஸ். இதில் தான் வந்து ட்ரைகஸ்பீட் ஏரியா இருக்குது. இந்த ட்ரைகஸ்பீட் ஏரியா வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரைகஸ்பீட் வேல்யூ இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகும். அப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பல்மனரி ஏரியா. இந்த பல்மனரி ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு 2nd இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் வந்து இருக்குது. ஸ்டெர்னத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பல்மனரி வேல்வ் வந்து க்ளோஸ் ஆகையில் பார்த்தீங்கன்னா 2nd ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயோட்டிக் ஏரியா. இந்த அயோட்டிக் ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் த ரைட் 2nd இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸு. ரைட் 2nd இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் இருக்குது. ரைட் சைடு வந்து 2nd இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸில் இருக்குது. ஸ்டெர்னத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இதில் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அயோட்டிக் வேல்வ் வந்து க்ளோஸ் ஆகும்ல, அப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2nd ஹார்ட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து கேட்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹைலி சென்சிட்டிவ் மைக்ரோஃபோனை வந்து ப்ளேஸ் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து ஆம்பிளிஃபை பண்ணோம். இந்த ஹார்ட் சவுண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு லவுட் ஸ்பீக்கரை வச்சு தான் ஹியர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு 2nd அண்டு 3rd ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து இந்த மெத்தடில் வந்து ஹியர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போனோகார்டியோகிராமை யூஸ் பண்ணி ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். போனோகார்டியோகிராஃபினா ஹார்ட் சவுண்ட்ஸை ரெக்கார்ட் பண்ணுற அந்த டெக்னிக்கு நேமு தான் போனோகார்டியோகிராஃபி. போனோகார்டியோகிராம்னா கிராஃபிக்கல் ரெக்கார்ட்ஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ். அந்த ஹார்ட் சவுண்ட்ஸ் வந்து கிராஃபிக்கலாக ரெக்கார்ட் ஆகுதுல, அதுதான் வந்து போனோகார்டியோகிராம். நம்ம செஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சவுண்டு டிரான்ஸ்டியூசரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த டிரான்ஸ்டியூசர் பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த டிவைஸ் நேம் பார்த்தீங்கன்னா வந்து பாலிகிராஃப். நம்ம ஹார்ட்டில் உள்ள 4 ஹார்ட் சவுண்ட்ஸையும் வந்து இந்த போனோகார்டியோகிராம் வந்து ரெக்கார்ட் பண்ணும். இது எதுக்கு உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு வேவ்ஸில் உள்ள ஃப்ரீக்குவன்சியை வந்து அனலைஸ் பண்ண வந்து உதவுது. நெக்ஸ்ட்டு இந்த போனோகார்டியோகிராமில் நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸு எப்படி அப்பீரியன்ஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு வந்து இந்த போனோகார்டியோகிராமில் எப்படி அப்பீரியன்ஸ் ஆகணும் அங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் குரூப் ஆஃப் வேவ்ஸாக வந்து ரெக்கார்ட் ஆகும். இந்த வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஆம்ப்ளிடியூட்டாக தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ப்ளிடியூட் வந்து ரேப்பிட்லியாக வந்து ரைசஸ் ஆகும் அண்டு ஃபால்ஸ் ஆகும். எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம் கிரிசண்டோ அண்டு டிமினியூண்டோ சீரியஸ் ஆஃப் வேவ்ஸ். கிரிசண்டோனா கிராஜுவலி இன்க்ரீஸ் ஆஃப் நாய்ஸ் அல்லது லோடர்னு சொல்லலாம். டிமினியூண்டோனா கிராஜுவலி டிக்ரீஸ் ஆஃப் நாய்ஸ் அல்லது லோடர்னு சொல்லலாம். தென் இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா 9லேருந்து 13 வேவ்ஸ் வரையும் ரெக்கார்ட் ஆகும்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்க்கலாம். இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் குரூப் ஆஃப் வேவ்ஸாக தான் வந்து அப்பியர் ஆகும். இதோட ஆம்பிளிட்யூட் பார்த்தீங்கன்னா வந்து சேம் ஆம்பிளிட்யூட்டாக தான் இருக்கும். தென் இந்த செகண்ட் ஹார்ட் சவுண்டு வந்து 4லேருந்து 6 வேவ்ஸாக வந்து ரெக்கார்ட் ஆகும். தென் தேர்டு ஹார்ட் சவுண்டு பற்றி பார்க்கலாம். இந்த தேர்டு ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 4 வேவ்ஸ் வந்து குரூப்பாக இருக்கும். தென் அதுக்கப்புறம் வந்து ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு பற்றி பார்க்கலாம். இந்த ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதாவது அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்டோட மெர்ஜாகி தான் வந்து இந்த ஃபோர்த்து ஹார்ட் சவுண்டு வந்து வரும். பட் இது பார்த்தீங்கன்னா வந்து செப்பரேட்டாக வந்து அப்பியர் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 வேவ்ஸ் வரையும் தான் இருக்குது. இதோட ஆம்பிளிட்யூட் பார்த்தீங்கன்னா வெரி லோ. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை பற்றி டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. ஹார்ட் சவுண்ட்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் சவுண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் எத்தனை ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து. தென் இந்த 4 ஹார்ட் சவுண்ட்ஸுமே எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தோம். தென் அதுக்கப்புறம் அப்ளைடு பிசியாலஜி பார்த்தோம். தென் அதுக்கப்புறம் டாபிக் பார்த்திங்கன்னா வந்து ட்ரிபிள் அண்டு குவாட்ரபிள் ஹார்ட் சவுண்ட்ஸை பற்றி பார்த்தோம். தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து எப்படி ஸ்டடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஒரு 3 மெத்தட் இருக்குது. ஸ்டெத்தோஸ்கோப், மைக்ரோஃபோன், போனோகார்டியோகிராம். இந்த 3 யூஸ் பண்ணியுமே நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸை வந்து ஸ்டடி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு புரியாட்டி இந்த வீடியோவை இன்னொரு தாட்டி ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக புரியும். பை பை ஸ்டூடெண்ட்ஸ். ஐ வில் கம் பேக் டு another வீடியோ.